ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போறோம். எங்க அம்மா வீட்ல இல்லாத நேரமா பார்த்து நாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு ரைடு போலாம்னு நம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க போலாம் எல்லாரும். குரூப்பா நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. இந்த போட்டோ வந்து சமையல் நல்லா வரணும்ன்றதுக்காக மங்களகரமா ஃப்ரிட்ஜ்லயே ஒட்டினாங்க. ஆனாலும் எதுவுமே தேடுற மாதிரி தெரியல. I know. What, yeah? I know. I am your best friend. Okay, okay, okay. Okay. இது பண்ணு. Next, ஸ்ட்ரைட்டா ஃப்ரிட்ஜ்லயே போயிடலாம். பரந்தா பா செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இப்ப பாரு, ஒரு டெமோ காட்டுறேன் பாரு. என்ன பண்ண போற? அந்த பொண்ண பாரு. ஐயோ பா. அப்படியே உன் மூஞ்ச பாரு. ஐயோ பா. செமையா எங்க பாருங்க நிறைய வச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டோம். இது ஒண்ணு தேங்காய் வந்து கொப்பரை தேங்காய் தேங்காய் எண்ணெய்க்காக பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு இது வச்சு என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல, எவ்வளோ தேங்காய் வரும்னு. அண்ட் இது ரொம்ப முக்கியமானது, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 7 வருஷமா எங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படியே இருக்கு. எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் இதே நெயில் பாலிஷ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ முடியல. இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் பத்திரமா வச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கேட்டதுக்கு டிசைன் அழகா இருக்குமா இது, அதனால நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இது என்ன? ஐயோ 6 மாசம் முன்னாடி வாங்கின பீஸாக்கு கொடுத்தது டொமேட்டோ கெச்சப். ஐயோ 1 ரூபாய் தாங்க இது, இன்னும் அதை பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்னன்னே தெரியல. பிவிசி பைப் ஃபிட்டிங்க்கு வச்சிருக்கிறது ஃப்ரிட்ஜில் பத்திரமா வச்சிருக்கிறாங்க. ஓ கட்டி ஆகிடக்கூடாது வெளியே அப்படின்றதுக்காக. ஏன் 2ஆ வச்சிருக்காங்க? ஓகே விடுங்க. அடுத்தது பச்சைப்பயிறு. இப்போ இங்க சோயா சாஸ் இருக்கு. எதுவும் ஸ்பெஷலா செய்ய மாட்டேன். என்ன இது பர்பிள் கலர்ல? அது ஸ்குவாஷ். ஃபுட் கலர். ஸ்குவாஷ். ஸ்குவாஷ். நம்ம இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகராஜா தேவைங்கிறது. சோடா பயிர் வலிக்கு சும்மா கூட குடிக்கலாம், டேஸ்டா இருக்கும். இந்த கவர்ல கட்ட குப்பையா வச்சிருப்பாங்க. இது பலாக்கொட்டை, இதை வச்சு சமைக்கிறாங்க 6 மாசமா. இன்னும் ஒன்றும் செய்யல. என்ன இருக்கு? குட்டி இதெல்லாம் இருக்கு. இவங்களுக்கு தான் அவார்ட் தரணும். அந்த கவர் உள்ள பாருங்களேன், உங்களுக்கு தான் ஷெஃப் ஆஃப் தி வீக் கொடுங்க. தேங்காய் இஞ்சி. ஓகே. நெக்ஸ்ட் லெமன். லெமன் இல்ல, லெமன் தோல் மட்டும். லெமன் தோல் ஜூஸ் குடி. ரீசைக்கிள் பண்றாங்கம்மா. இல்ல அத மட்டும் ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. சூப்பர். ஆல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிடுறாங்க. சோம்பு இதெல்லாம் அது பேரு என்ன இருக்குது பாரு. பெருங்காயம். என்னம்மா இது? இது ஒண்ணுக்கே நமக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. என்னம்மா இது? பெருங்காயம். என்னம்மா இது? இது ஒண்ணுக்கே நமக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. என்னம்மா இது? ஐயோ அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா. அவங்க வரத்துக்குள்ள எடுத்து வச்சிடுறேன். பெருங்காயம் பீட்ஸ். தெரியாது, நான் எடுக்கவே இல்லை. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர். நெக்ஸ்ட் இங்க கொட்டாங்குச்சி ஒண்ணு வச்சிருக்காங்க. அது என்ன பாரு, அத வச்சு என்ன பண்ண போறாங்க? நிறைய ஐட்டம் இருக்கு இது உள்ள. தேங்காய் தேங்காய் தான் இருக்கு. என்ன இது?
சை கர்மம் கர்மம் என்னன்னு தெரியல. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரலாம். இங்க என்ன இருக்கு? மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள், ஜிஞ்சர் garlic paste. மஞ்சத்தூள், ஜிஞ்சர் garlic paste. இது என்ன இருக்கு? இது நம்ம பவுடர். பிரியாணி பவுடர்லாம் இருக்குமா? இது ஏதோ இது என்னமோ வந்து இது ஏதோ ஒரு ஃபேமிலி, மெடிசன் பவுடர் மாதிரி இருக்கு. இது வேற ஒரு ஃபேமிலி. தனியா தனியா ஏன் தனியா வச்சிருக்காங்க? கருவேப்பிலைன்னு நினைக்கிறேன் இது. இல்ல இல்ல என்னமோ காஞ்சி போய் என்னமோ ஒன்னு இருக்கு. என்னமோ வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல. நிறைய ஐட்டம் இருக்குமா? கவர் கவரா இருக்குது. இது என்ன ஐட்டம்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க. என்னமோ ஒண்ணு. ஓகே நெக்ஸ்ட் மீந்து போன இதுல இருந்து ஆரம்பிப்போம். இது வந்து நேத்து செஞ்ச உருளைக்கிழங்கு மீந்துச்சு. எப்படி சமாளிக்க தெரியாம எடுத்து வச்சிருக்காங்க. இனி மத்தியானத்துக்கு வந்துரும். இது சுட வச்சிருவாங்க. இனி மத்தியானம் நம்மளுக்கு. ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. இது அது தயிர். தயிர் எல்லாரும் பாத்தீங்களா? பாதி பால் பாக்கெட் எடுத்து வச்சிருக்காங்க. பாதி இல்ல, கால்வாசி பால். அதையும் அன்னைக்கு குடிச்சிருக்கலாமே. ஓகே பத்திரமா வச்சிடலாம். கருவேப்பிலை சமையலுக்கு ரொம்ப முக்கியம். கருவேப்பிலை ஓகே. இது நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மாவு, தோசை மாவு, இட்லி மாவு. என்னமோ ஒரு மாவு வெள்ளையா இருக்கு. இது என்னது? ஐயோ என்ன இது? சீக்கிர சட்னி. ஐயா சை ரெசிபி வேணும்னா லிங்க். இது இது கோங்கரா. அது கோங்கரா தொக்கு. எடு. மயோனைஸ். இது மயோனைஸ். இது கோங்கரா தொக்கு. உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்போம், பாருங்க. டப்பாவே சூப்பரா இருக்கு. என்ன எப்படி பண்ணு? என்ன இது? ஓ பல்லூடா மிக்ஸ். நேத்து பல்லூடா மிக்ஸ்ல அதுல மீந்து போனது எல்லாத்தையும் இதுல கொட்டி மூடி வச்சிட்டாங்க. So no, but in all sincerity, thank you. பா அடுத்து பூ. என்னமோ பூ வச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமை வாங்குனாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அடுத்த வெள்ளிக்கிழமை வருது. சூப்பர். அதே பலாக்கொட்டை. அங்க கொஞ்சம் இருக்கு. அப்ப வந்து தேங்காவும் பலாக்கொட்டையும் எல்லா இடத்துலயும் வேர் முளைச்சு வருது ஃப்ரிட்ஜ்ல. பாருங்க ரெண்டு பாக்கெட் பூ வச்சிருக்காங்க. ஆனா இது நம்ம செடி, இது நம்ம செடியில போச்சு. இது எது வந்து எங்க செடியில போட்டது. இது வந்து கடையில வாங்குனது. இது தயிர் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பரவாயில்லை வை, இதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. மைனஸ் மாதிரி இருக்கு. பரவாயில்லை வை, இதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. மைனஸ் மாதிரி இருக்கு. இது என்னன்னு சொல்லுங்க. பப்பாயா அரைச்சு வச்சிருந்தாங்க. அது மூஞ்சி என்ன பப்பாயா? எதுக்கு? அழுவி போன பப்பாயா இது. கெட்டு போயிடுச்சு. இல்ல இல்ல அது ஃபேஸ் மாஸ்க்குக்காக அரைச்சு வச்சிருக்காங்க. நல்லாவே இல்ல. இதே எடுத்து வச்சிடலாம் போலாம். இது என்னன்னு தெரியல. இன்னமோ ஒண்ணு வெள்ளையா இருக்கு. நக்கி பாருங்க. இது மன்னா ஹெல்த் மிக்ஸ். மன்னா ஹெல்த் மிக்ஸ் மாதிரி இருக்கு. இன்னமோ நக்கி பார்த்தேன். நல்லா வேலை. எவ்வளவு தயிர் இருக்கு உள்ள. தயிர் தேரம் நேத்து வாங்கிட்டு வந்த தயிர் நல்லா இருக்கு. தயிர் இது என்ன? இது தேன் மாதிரி ஏதோ இருக்கு. கூடு அக்கா கிட்ட. அது வந்து கடையில குலாப் ஜாமுன் எல்லாம் வாங்குனாங்க. குலாப் ஜாமுன் வாங்குனாங்க. போன வாரம் குலாப் ஜாமுன் வாங்குனாங்க. ஜாமுன் எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஜீரா மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க. அது பாயசத்துல ஊத்திடுவாங்க. பூஜை பண்ண எடுத்து வச்சிருக்காங்க. பாருங்க அடுத்த மாசம் மறுபடியும் வீடியோ போடுறோம் பார்ட் 2. அப்ப கூட இது அப்படியே இருக்கும். பைனாப்பிள் ஜூஸ் வாங்கி வச்சிருக்காங்க. இத குடிச்சு எனக்கு காலையில கோல்ட் ஆச்சு. நல்ல விஷயம். கீரைன்னு நினைக்கிறேன். இவ்ளோ கீரை. அது உங்களுக்கு தான். நேத்து ஒரு முருங்கைக்கீரை உங்களுக்கு தான். நீங்க வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போங்க. இப்போ வரைக்கிறதுக்கு. ஆமா. அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க போட்டுருப்போம், பாத்துக்கோங்க. கீரையா செஞ்சீங்க. பாருங்க இங்க ஒரு குட்டி டப்பா இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். காலி டப்பா. லெமன் ஜூஸ். அதுல லெமன் அப்ப கெட்டு போயிடும்ல, அதனால இதுல பிழிஞ்சு வச்சிருவாங்க. அப்படியே இருக்கும். இது பல்லூடால மீந்து போன எல்லா குப்பையும் இங்க தான் வச்சிருக்காங்க.
வாங்க இது என்னதுன்னு பார்க்கலாம். ஐயோ இது எல்லாத்தையும் திருப்பி ஏற கட்டணுமே நாம. தேங்காய் இது தேங்காய் தேங்காய் துருவி வச்ச தேங்காய் இருக்கு. அழுகி போன லெமன் கூட கொஞ்சம் நல்ல சாக்லேட். லெமனா சூப்பர் கொலாபரேஷன். காலி மூடிய கூட உள்ள எடுத்து வச்சிருக்காங்க. ஓகே எங்க மஞ்சள் கலர்ல என்னமோ இருக்கு. மஞ்சள் கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள். இப்போ இத நீங்க அதை விட காமெடி இங்க. அதாவது ஃபுல்லா வெஜிஸ்லாம் இருக்கும். ஓகே இங்க வாங்க பா எல்லாரும். ஏய் அதை ஏற கட்டிடுங்க கொண்டு இருப்பாங்க. இல்ல அப்படி ஃபுல்லா போட்டுமா? பாருங்க ஏதோ ஒரு மெடிசன் வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜ்ல கூட போய் மெடிசன் வச்சிருக்காங்க. அதுவும் காஞ்சி போன ரோஸ் பெட்டல்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. ரோஸ் வாட்டர்க்கெல்லாம் பர்பஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது ஊருக்கு போகும்போது வாங்குனது. அது 6 மாசம் ஆயிருக்கும் போய் அப்ப வாங்குனது. அது இன்னும் ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சிருக்காங்க. சுண்ணாம்பு சுண்ணாம்பா ஆமா. தனியா இருக்கு. அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இது தெரியாது. மிளகாதுன்னு நினைக்கிறேன். என்னதுன்னு தெரியல. எனக்கு தெரியல வச்சு ஒருத்தர் யாருக்கு தெரியாம தயிர் திருடி சாப்பிடுறாரு. ஒரு குட்டி டப்பா இருக்கு கியூட்டா. காஃபி தூள் வச்சிருக்காங்க. மரச்சி காஃபி தூளை எடுத்து ஃப்ரிட்ஜ்ல டப்பால போட்டு அது மறைச்சு அவங்களுக்கே மறந்து வச்சிருக்காங்க. போயிருக்க வச்சது. அது அங்க வைக்கலாம். இது என்னது? இதுவும் ஊருக்கு போகும்போது வாங்குனதுன்னு நினைக்கிறேன். சுக்கு ஓமம் மஞ்சள் மூணுத்தையும் கலந்து அடிச்சு வச்சிருக்காங்க. டேட் வேற போட்டு வச்சிருக்காங்க. ஆமா டேட் 25/12/21. எக்ஸ்பைரி டேட் மட்டும் போடுறது பாரு விஷாரா. இங்க பாருங்க. அப்புறம் வந்து பெப்பர் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம இங்க வச்சிருக்கோம். இது அதே காஞ்சி போன என்னமோ இது ஏதோ ஒரு பிஸ்கட் மாதிரி இருக்கு. ஏய் கஸ்தூரி மேத்தி. இது க்ளோஸ் நினைக்கிறேன். அது சாப்பிடுற ஸ்நாக் தானே? இது க்ளோஸ் நினைக்கிறேன். இது இது லவங்கம். கிராம்பு. இது கிராம்பா. லவங்கம் ஏன் இத விட்டா ஏதோ ஆயில் மாதிரி இருக்கு. ஏதோ வெங்காயம் பட்டிக்கிச்சு. அது இதெல்லாம் திரும்ப கரெக்ட்டா அடிக்க வைக்கணும். இது ஒரு ஸ்நாக்ஸ். சாப்பிடாத அத. ஏன் பெருங்காயம். ஸ்நாக்ஸ் பாருங்க இது garlic peels நினைக்கிறேன். இது கூட அப்படியே பிஞ்சி வந்துச்சு. உள்ள பாருங்க ஏதோ மஞ்சளா இருக்கு. என்னன்னே தெரியல. நான் எல்லாத்தையும் வாரி போட்டு அடுத்து இது ஏதோ ஒரு பருப்பு. என்ன பருப்புன்னு தெரியல. ஸ்மெல்ல வேற லெவல்ல இருக்கு. இது என்னன்னு தெரியல. யாரோ சாப்பிட்டாதீங்க. இது கருவாடு ஸ்மெல் மாதிரி இருக்கு. ஆமா. இது மஞ்சள் தூள்னு நினைக்கிறேன். எத்தனை மஞ்சள் தூள்? தெரியல. யாரோ காய வச்சிருக்காங்களா? ஐயா ஆமா. அம்மா ஐயா ஆமா. அம்மா பாருங்க எத்தனை மஞ்சள் தூள் தான் எங்க ஆயா வச்சிருக்காங்கன்னே தெரியல. பாருங்க ஒரு அதோட டப்பா நிறுத்தாதீங்க. அதோ இருக்கு பாக்கெட்ல. பாருங்க இதோட 3 மஞ்சள் தூள் பாக்கெட் நாங்க எடுத்து காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஆதித்யா மஞ்சள் அக்மாஸ் ஸ்டாண்டர்ட் பிளேட். கருவாடு கூட எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. பாருங்க இது கருவாடா? ஐயோ இது எனக்கு இது பிடிக்காது. பேப்பர் கூட சுத்தி வச்சிருக்காங்க. பேப்பர்ல ஏதோ நார் இருக்கு. என்ன நார் தெரியல. ஃப்ரிட்ஜை இன்னைக்கு காலி பண்ணாம உட்கார்ந்துறாங்க. இப்போ இதெல்லாம் எடுங்க. ஐயோ இதெல்லாம் எடுத்து காமிச்சு. சரி அதையும் காமிச்சுங்க. என்ன பத்தாது? இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் பேக். எவ்வளவு பேர் எங்க பாட்டி வாங்கி வைப்பாங்கன்னு தெரியல. இது டேட்ஸ். இதெல்லாம் ஒரு கீரை. ஃபுல்லா காய்தா இருக்கு. இது பிரிஞ்சால். எங்க வீட்ல பிரிஞ்சால் இது. இது நம்ம தெரியுது. இது நான் எங்க வீட்ல வந்து பிரிஞ்சால் நல்லா இருக்கு. அது கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்காங்க. என்ன சமைக்காம. எப்படி கண்டிப்பா நாங்க டைரக்டா வெளிய வந்து பாருங்க ஒரே ஒரு ஆப்பிள் சாப்பிடாம எப்படி கையில ஒரு கவர்ல போட்டு வச்சிருக்காங்க. இது என்ன இது? லெமன். லெமனா இது? இது சுண்டக்காய். சரி இது வந்து பெரிய சைஸ் லெமன். சுண்டக்காய். இல்லம்மா இவ்வளவு கடையில வாங்குது. பாருங்க சுண்டக்காய் இருக்கு. போன வாரம் நாங்க வரும்போது கடையில வாங்கிட்டு வந்தோம். அதுவா? அதேதான். இது என்னன்னு தெரியல. வாங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். மிளகாவோட காம்பு. காஞ்ச மிளகாவோட காம்பு வச்சிருக்காங்க. எதுக்கு வச்சிருக்காங்கன்னு இன்னும் தெரியல. என்னமோ ஒண்ணு உள்ள வச்சிருக்காங்க. அது அழுகி பல வருஷம் ஆயிடுச்சு. எடுத்து பத்திரமா வச்சு. இந்ததான் இன்னைக்கு காலி கவர் கூட உள்ள தமிழ்ல வச்சிருக்காங்க. போட்டுருக்கோமா? சூப்பரா இருக்கும். பாருங்க காலி கவர் கூட உள்ள வச்சிருக்காங்க. ஓகே. அது என்ன காலி போகுது. கருவேப்பிலை. அங்கங்க இதெல்லாம் ஸ்டாக் இருக்கும். ஒண்ணு இல்லனா இன்னொன்னு எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். எங்க பாட்டி மாங்காய் வாங்கி வச்சிருக்காங்க. அது அங்கேயே போகுது. கேப்சிகம் பாதி எழுதுற பேஜ்ல. பாருங்க இன்னொரு ஆப்பிள் வச்சு எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு தவிர இதுக்கு இருக்கும். பாருங்க இன்னொரு மாங்காவும் வாங்கி வச்சிருக்காங்க. தனித்தனியா என்ன மாங்கானா தெரியல. அதான் நாங்க ஒண்ணு இல்லனா இன்னொன்னு எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். கேடா திருப்பி கீரை வாங்கி வச்சிருக்காங்க. பீன்ஸ் இருக்கு. பீன்ஸ் வச்சு ஒண்ணு செய்ய மாட்டீங்க. இந்த பாருங்க திருப்பி கீரை வாங்கி வச்சிருக்காங்க. அது முருங்கைக்கீரை. மூணு தடவை முருங்கைக்கீரை நம்ம பச்சை பாதி காலி பண்றோம். சாப்பு. அப்படியே கீழ கட்டுங்க. எவ்வளவு ஐட்டம் இருக்கு? மாங்காய் காட்டாங்க. இத்தனை ஐட்டம் அதுவும் ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ்ல எப்படி அமைக்க வச்சிருக்காங்க இன்னும் கண்டுபிடிக்க முடியல. வாங்க வாங்க இந்த மங்களகரமான இத வாங்க. ஃப்ரீசர். இந்த ஃப்ரீசர். ஃப்ரீசர்லயே வாங்கி எடுத்து வச்சிருக்காங்க. அது நெயில் பாலிஷ் பாத்தீங்களா? நம்ம பாத்து போலாமா? ஐ வாங்க நெயில் பாலிஷ் பார்க்கலாம். இது வந்துட்டு நான் பிறந்ததுல இருந்து இத வச்சிருக்காங்க. நானும் பிறந்ததுல இருந்து பாத்துட்டே இருக்கேன். இருந்துதா இருக்கு. அப்படி என்னடா இது ஸ்பெஷல் இருக்குன்னு தெரியல. அவங்க கூட நம்ம வச்சிருக்காங்க. ஃப்ரீசர்ல இருக்கிற இதெல்லாம் எடுத்து ஆரம்பிச்சா இது ஃபுல்லா எடுத்துட்டே இருக்கலாம். அவ்வளவு ஐட்டம் இருக்கு. அதனால இப்போ இத ரஃபா ஒரு வீடியோ மாதிரி போட்டுறோம். எவ்வளவு இருக்கு கால். பெரிய வச்சு அவங்க வாயில ஊத்துனா எல்லாத்தையும் நான் அப்படியே அனுப்பி வச்சிருக்காங்க. பாருங்க மிளகாய் தூள் வச்சிருக்காங்க. மஞ்சள் பத்தினி. கீழே மூணு பத்தினி. வந்து பின்னாடி பாருங்க மஞ்சள் தூள். இன்னொரு மஞ்சள் தூள். எத்தனை மஞ்சள் தூள் தான் வாங்கி வைப்பாங்க. பட்டர் இவ்ளோ பட்டர் தான் ஆமா பட்டர் இவ்ளோ பட்டர் வாங்கிச்சாங்க ஒண்ணும் இல்ல. ஸ்வீட் டப்பா ஸ்வீட் இருக்கா நம்ம வீட்ல சொல்லுங்க. ஆனா ஸ்வீட் டப்பா தான் என்ன இருக்குன்னு பாருங்க. என்ன இது? ஐஸ் கட்டி நினைக்கிறேன். ஐஸ் கட்டில ஐஸ் கட்டி கட்டா இது. ஞாபகம் வந்துச்சு பாரு கோட் கூட. ஸ்மெல் கூட அப்படிதான் இருக்கு. நிறைய ஃப்ரிட்ஜ் வச்சிருக்காங்க. நல்லா கட்டி பண்ணி. வெச்சு இருந்துலயே வெச்சு. கட்டா ஸ்வீட் நினைச்சு எடுத்தா இங்க ஐஸ்கிரீம் இருக்கு பாருங்க. அது தரமா ஒளிச்சு வச்சிருக்காங்க. எடுக்க முடியல. இது போட்ட பாருங்க நினைக்கிறேன். கூட்டில நீ தான் பண்ணு.
அடுத்தது நெக்ஸ்ட் எங்க கொஞ்சம் டப்பா இருக்கு. நேத்து மீந்து போன ஃபலூடாவே வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதுல போட்ட இன்கிரிடியன்ட்ஸ் தான் எடுத்து வச்சாங்க. இங்க ஃபலூடாவே இருக்கு. சூப்பர் பாட்டிங்க. பால் இது வந்து சாலிட் பால். நீங்க கடையில கேட்டா கிடைக்காது. எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு பாக்கெட் 100 ரூபாய் விற்கும் சாலிடா. நீங்க வீட்ல போய் லிக்விடா மாத்தி குடிச்சுக்கலாம். இது வந்து அப்பளம். இது வந்து நான் எங்க பாட்டி டிசைன் பண்ண அப்பளம். இது எங்க வீட்ல வந்து 10 ரூபாய் விற்கும். இந்த மாதிரி ஒரு ஷேப்பா வரும். எங்க பாட்டி மட்டும் தான் இதை செய்ய முடியும். அந்த மாதிரி அந்த பலுடாக்கு கூட ஒரு தட்டு வைக்காம ஒரு கிண்ண வச்சுக்காங்க. அது எவ்வளவு அழகா இந்த பலுடா ஹோட்டல்ல போய் தந்து குடிங்க. நான் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நிறைய ஜிஞ்சர் ஜிஞ்சர் பீஸ்ல வச்சா விட மாதிரி கெட்டி போய் கிடக்கு. இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு. நிறைய இருக்கு. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இதே எல்லாமே ஃபுல்லா ஃபுல்லா பருப்பு ஐட்டம் நினைக்கிறேன். ரவா கூட வச்சுக்காங்க. கொஞ்சம் நியூஸ் ஏய் நான் கொஞ்சம் போறாங்க சரி முடிச்சலாம். நான் வந்தா நான் காலி. அதுக்கு நான் அடிச்சேன் நான் இது முடிச்சலாம் எனக்கு தெரியாது அப்படியே தாக்கிட்டா. அடிக்கிறேன் அடிக்கு வந்து அப்படியே அப்படியே பாட்டி கிட்ட வந்தா சீக்கிரமா பாட்டி சீக்கிரம் வந்துட்டாங்க. தயிர் சீக்கிரம் சாப்பிடுறேன். அடுக்கு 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 வெற்றிகரமா எங்க கீழே இருந்த எல்லா பொருளையும் நாங்க எடுத்து ஃப்ரிட்ஜ்ல அரேஞ்ச் பண்ணிட்டோம். எப்படி பண்ண எங்களுக்கே தெரியல. அவ்வளவு பொருளையும் பண்ணாங்க. இப்பதான் பாட்டி வந்தாங்க. நீ அதுக்குள்ள மூடு சரி வேற ஏதாவது இந்த மாதிரி இந்த வீடியோ என்ஜாய் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சன்னா சோன். இன்னைக்கு நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போறோம். எங்க பாட்டி